मौलन गुरु सन्निधि பேரறிஞர் முன்னிலையில் ஒளவை காரைக்காலம்மை பாவை நாச்சியார் பரம்பரை தொடர்ச்சியாய் இளையவள் மீனாட்சி பேசா பொருளை நான் பேச நான் துணிந்தேன் என் குலகுரு பாரதியே இக்கவி மேடைக்கு நல்ல வழி துணை விழித்திருக்கிறேன் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் அன்பொருமை பிறந்ததில்லை உண்மை இது வெறும் புகழ்ச்சியில்லை என்று பாடி உண்மையாய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோரை தட்டி விழுப்பி தெருவெல்லாம் தமிழ் புழக்கம் செழிக்கச் செய்ய தேசபக்தர் பாரதியார் போட்ட பாட்டை இது தொடர்ந்து இப்பெருமை காப்பாற்றும் காப்பா அரவணர் ருக்மணி ராமநாதர் இவர்களுடன் கண்ணகி திருச்சபையினர் சேமமுரன் வாழ்ந்திருகிறார் அவையில் நிறைந்திருக்கும் சுவைஞர்களே தெழுற்ற தமிழகத்தின் சுவையேற்று இங்கு ரத்தினகிரியில் அமரர் சிறப்பு கண்டறிவீர் அதுதானே மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்தலும் வாழ்த்து பெறுதலும் ஆகும் குருவருடன் நமக்கு துணை சேரும் தமிழ்கும் நல்லகத்தின் மேடைகளில் தமிழ் இலக்கிய தலைவியர் பற்றி பாடியதுண்டு துணை பாத்திரங்கள் பற்றியும் பேசியதுண்டு மூன்று பாத்திரம் பொருத்தி பற்றி ஆய்வு செய்வது இங்கே எனக்கு முதல் முறை வருந்துபூர் நின்ற வசந்த மாலை வசந்த மாலை யார் எங்கு நின்றாள் ஏன் வருந்தினாள் அடுக்கடுக்கான கேள்விகள் தேடல்கள் எனக்கிடப்பட்ட கட்டளை சிலப்பதிகார தோட்டத்தில் மலர்கள் பொய்ந்து வந்து மாலை கொடுக்க வேண்டும் வசந்த காலத்தில் அல்ல மார்கழி காலத்தில் அதுவும் உறங்குவது போல கிடக்கும் தோழியரை அதட்டி மிரட்டி எழுப்ப வேண்டிய பாவை நோன்பின் பின்பணி காலத்தில் நான் அரசியல் பேசுவதில்லை தோழியர்களின் நேசம் குறையும் வாடகை காலத்தில் கோழிகள் கூவும் விடியற் காலத்தில் வந்து நிற்கிறாள் இளங்கோவின் செல்ல மகள் மாதவியின் இளந்தோழி வசந்தமாள் நான் அரசியல் பேசுவேன் அக உலகில் காதல் வாழ்வில் தலைவனுக்கு தலைவி வேண்டும் தலைவிக்கோ தோழி ஒருத்தி நிச்சயமாய் வேண்டும் தலைவரி நீங்க சங்க இலக்கியங்களிலும் பார்க்கிறோமே சங்கடங்கள் எடுத்துரைக்க தேவைப்படுகிறாள் தோழி பெண் ஒருத்தி இந்திய இலக்கியங்களில் உள்ளும் ரசனை மிகுந்த கவிதைகளில் தரங்கம் பாடும் கடற்கரை சோழிகள் போல தடம் பதித்து நிற்கின்றன இதயம் நெகிழ்ந்த தோழிகளின் உரையாடல்கள் சோழிகள் போல உரையாடல்கள் தலைவியின் கனவு பிரதேசத்திற்குள் தாழ்மைக்கு செல்லும் உரிமை சொல்லாடல்கள் ஓவிய எழுத்தின் காளிதாசன் படைப்புலக பேரரசு சாகுந்தலையின் தோழியர்கள் முனிவனத்தின் பண்ணு